இங்கம் வாஸ்து அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி சவுத் ஃபேஸிங்கில் 3BHK உள்ள அருமையான வரைபடமும் குழிக்கணக்கினுடைய பலன். இந்த வரைபடத்திற்கு எத்தனை குழிங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனுடைய பலனும் இந்த வரைபடத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் வீடு கட்டலாம், இல்லை எந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு இது பொருந்தும். சார், நாங்கள் வீடு கட்டும்போது எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சிறப்பு, வாங்க பார்ப்போம். 36 அடிக்கு 30 அடிங்க, பெருக்கி 34 இன்ச்சுக்கு 34 இன்ச்சில் வகுத்தால் 135 குழி. யானை மனை, வரவு 12, வயது பொருத்தமானது 45 ஆண்டுகள். இந்த கட்டடம் நீங்கள் கட்ட ஆரம்பித்து கிரக பிரவேசம் செய்ததிலிருந்து 45 ஆண்டுகளுக்கு 3 வருடம் ஒரு முறை நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னாக்கா, ஒரு வீட்டில் கணபதி ஹோமம் செய்தோமேயானால் சிறப்பு. மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஹோமம், இது 3 ஆண்டுகள் ஒரு முறை செய்யணும். அப்போ 45 ஆண்டுகள், மீண்டும் ஒரு 45 ஆண்டுகள், 90 ஆண்டுகளுக்கு நலமாக இருப்பீர்கள். இப்போ இந்த வரைபடமானது, இந்த பிளான், இந்த கட்டடத்தினுடைய அமைப்பு பார்த்தோம்னாக்கா, சவுத் ஃபேஸிங், அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை, ஈசான மூலை. ஈசன் பாகத்தில் எம்பெருமான் சிவபெருமான். ஓம் நமச்சிவாய. நாளை பிரதோஷம், அதாவது எப்பெல்லாம் பிரதோஷம் வரும்னா சதுர்தசி அடுத்த நாள் பிரதோஷம். மாலையில் கண்டிப்பாக வீட்லேயோ அல்லது கோவில்லையோ 4 to 6 அவசியமாக கோவில் போயிட்டு வாங்க. கிழக்க பார்த்த வீட்டில் இருக்கிறவங்க, மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக பிரதோஷம் அவசியமாக அட்டன் பண்ணணும். உறுதியாக போயிட்டு வாங்க. சூரிய தசை நடக்கிறவங்க உறுதியாக பிரதோஷம் போகணும். ஞாயிற்றுக்கிழமையில் அசைவத்தை தவிர்ப்பது சிறப்பு. இப்போ வரைபடத்தை பார்த்துருவோம். 5Gங்கிறது ஈசான மூலையில் போர்வெல், மழைநீர் சேகரிப்பு, சம்பளம், இவை 3ம் ஈசான மூலையில் இருக்க வேண்டும். செப்டிக் டேங்க் ஆனது கண்டிப்பாக வாயு மூலையில், வடமேற்கு வாயு மூலைக்கு உண்டானவர் சந்திரன், அந்த பகுதியில் இருக்க வேண்டும். கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் இருக்க வேண்டும். இதுதான் இந்த தெற்க பார்த்த வீட்டிற்கு உண்டான அமைப்பு. எங்ககிட்ட நிறைய அன்பர்கள் கேட்பாங்க, சார் தெற்கு போனோம்னாக்கா நல்லா இருக்குமா, நாங்கள் தெற்க பார்த்து ஒரு பிளாட்டு வாங்கியிருக்கோன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பிளாட்டை நீங்கள் வாங்கவே முடியாது. அந்த பிளாட்டான அந்த மனையானது தான் உங்களை வாங்கும், மனை தான் உங்களை தேர்ந்தெடுக்கும். இது இறைவன் உங்களுக்கு இடத்த கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் அதில் கட்டடம் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஒரு கிரவுண்டுக்கு போனோம்னா நல்லா விளையாடலாம், பெருசாக இருக்குது, சௌரியமாக இருக்குது, எந்த விடத்தையும் ஒரு முள்ளோ ஏதோ ஒரு சின்ன சின்ன கற்களோ எதுவும் கிடையாது, ஆனந்தமாக இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே போய் விளையாண்டுட்டு வருவாங்க பசங்க. அது மாதிரி இந்த மனையானது தேர்ந்தெடுக்கும், இவங்க இந்த இடத்துல வசித்தா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுமா அந்த மனை. ஸோ இங்கே நீங்கள் கட்டடம் கட்டிக்கோங்க. ஒரு சில அன்பர்களுக்கு இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள், என்னதுன்னா, இந்த மனையானது எங்கள்கிட்ட காசே கிடையாது, ஆனால் எப்படியும் எங்கள்கிட்ட இந்த இடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த மனையில் நீங்கள் ஏதோ ஒரு வீட்டில் வசிச்சுட்ருக்கீங்க, அது ஏதோ ஒரு நிறையோ குறையோ கொடுக்குதுன்னா அந்த இடத்துல நீங்கள் ஓயாமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க, அதாவது குறைய சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அல்லது இந்த மனையவோ அல்லது அந்த இடத்தையோ அல்லது அந்த வீட்டையோ திட்டிக்கிட்டே இருப்பாங்க. மூட்டை பூச்சிக்கு பயந்துக்கிட்டு வீட்டை கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வீட்டில் திட்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா, ஒன்றும் ஏதோ அந்த வீட்டில் நம்ம சௌரிய குறைச்சலோ ஏதோ ஒரு குறை இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த வீடு உங்களுக்கு வெளியே போக விடவே விடாது. தயவு செய்து அந்த வீட்டை திட்டுவதை நிறுத்தி இறை பக்தியுடன் நாம் இந்த வீட்டிலேருந்து நாங்கள் வேறொரு வீட்டுக்கு போகணும், அப்படி இல்லைன்னா இந்த வீட்டை எங்களுக்கு சீர்திருத்தம் செய்து எங்களுக்கு சரியாக வாழ வைக்க வேண்டும்னு சொல்லிட்டு, வாஸ்து குறை நீங்க வேண்டும்னு சொல்லிட்டு அடிக்கடி மனசில் நினச்சிக்கிட்டு இறை பூஜை செய்து நிச்சயமாக சிவ பூஜையானது நீங்கள் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வு உண்டாகும். இப்போது இந்த வீடு சவுத் ஃபேஸிங்கில் அக்னி சார்ந்ததில் டோர், மெயின் டோர், பின் வாசலோடு இருக்குது. ஹால் 11க்கு 21.25, சிட் அவுட் 11க்கு 6.5. ஸோ கன்னி மூலையில் 11க்கு 10 ஒரு பெட்ரூம், கப்போர்டு, அதுக்கப்புறம் மாடிப்படிக்கு கீழே ஒரு டாய்லெட். வாயு மூலையில் 11க்கு 8 ஒரு பெட்ரூம், ஒரு டாய்லெட்டு காமன். ஹாலு, டைனிங்கு, அக்னி மூலையில் கிச்சன், கன்னி ஈசான மூலையில் ஒரு 11க்கு 8 ஒரு பெட்ரூம், 2 ஜன்னல்கள் கொண்டது. இப்போ இந்த வரைபடத்தில் பெரும்பகுதியானவர்கள் வீடு சரியாக அமைச்சிடுறாங்க.
அக்னி மூலையில் செப்டிக் டேங்கோ அல்லது கன்னி மூலையில் பள்ளமாக போரோ ஏதோ ஒன்று அமைச்சிடுறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த வாட்டர் டிவைன் பண்ணுறவங்க வந்து பிற்பகுதியில் பின்னாடி போய் உங்களுக்கு போர் போட முடியாது, அதனால் கன்னி மூலையிலேயே அக்னி மூலையிலே போர் போடுறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து நண்பர்களே, ஈசான மூலையில் கிழக்கு வடக்கு பகுதியில் மட்டுமே போர் அமையுங்கள். அக்னி மூலையில் போர் போடுறதோ கன்னி மூலையில் செப்டிக் டேங்கோ போரோ அமைப்பது கண்டிப்பாக தவறு. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் பெண்களுக்கு கருப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுக்கு உண்டானது அக்னி மூலைக்கு உண்டானவர் சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது பெண்களுடைய கருப்பை பாதுகாவலர், பித்தப்பைக்கு பாதுகாவலர். நம்ம உறுப்பை எதையுமே எடுத்தோம்னாக்கா நிச்சயமாக மீண்டும் பொருத்த முடியாது. அது மாதிரி தயவு செய்து நீங்கள் இந்த கர்ப்பப்பையோ பித்தப்பையோ எடுக்கும் சூழ்நிலை வருவதற்கு உண்டான காரணம் அக்னி மூலையில் ஏற்படுகின்ற தவறே காரணம். அதனால் அக்னி மூலை சரியாகவும் கன்னி மூலை சரியாகவும் இருந்தோமானால் நிச்சயமாக பெண்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். எந்த கிரகமும் உங்களை வந்து எதுவுமே எடுக்கணுங்கிறது சொல்லப்படலை. 7.5 வந்துருச்சுன்னா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அஷ்டமத்து சனி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உயர்விலிருந்து தாழ்வில் ஏற்பட வேண்டும். கண்ட சனி வந்தால் கண்டம் வரும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த கிரகமும் உங்களை பாதிப்பு ஏற்படுத்தாது. மந்த புத்தியைத்தான் கொடுக்குமே தவிர நிச்சயமாக குறை ஏற்படுத்தாது. இந்த தெற்க பார்த்த வீடானது ரிஷபராசி, கன்னிராசி, மகர ராசிக்காரர்களுக்கு யோகம். மகர ராசிக்கு கண்டிப்பாக இப்பொழுது 7 நடந்து கொண்டிருப்பதால் திருநள்ளாறு அல்லது திருக்கொல்லிக்காடு கோவிலுக்கு சனிக்கிழமை சென்று அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி பிறந்தவர்களுக்கும் இந்த தெற்கு திசை மனை வீடு, கடை, தொழிற்சாலை யோகத்தை கொடுக்கும். இப்போ வீடு கட்டிட்டோம், குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான வீட்டினுடைய அமைப்பும் வாஸ்துபடி இருக்குது. அப்போ என்ன சார் செய்யுது? எங்களுக்கு புதன் தசை நடந்துகிட்ருக்கு, நாங்கள் என்ன செஞ்சால் எங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, புதன் சேத்திரமானது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சித்தருக்கு பூக்கூடை போட்டோமானால் நிச்சயமாக ஆண் வாரிசு உருவாகும். மீனாட்சி அம்மன் கோவிலில் மீனாட்சியை புதன்கிழமை இரவு பள்ளியறை பூஜையில் வெள்ளை பட்டு புடவை, வெண்பட்டு புடவை சாத்தி, கொடிப்பிச்சு மனோரஞ்சித பூ சாத்தி வழிபட்டோமையானால், அர்ச்சனை செய்து வழிபட்டோமையானால் நிச்சயமாக மகாலட்சுமியும் மதுரை மீனாட்சியும் சொக்கரும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அருமையான ஆண் குழந்தை. மதுரையில் தான் உங்களுக்கு சிவபெருமான் வாழ்ந்திருக்கிறார், மிச்சம் எங்கேயுமே காட்சி தான் கொடுத்துருக்கிறார். அதனால் மதுரையில் உள்ள மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மதுரையில் மட்டுமே 2 வீடுகள் இருக்குது. ஸோ அதில் திருப்பரங்குன்றமும் பழமுதிர்ச்சோலையும். ஸோ குட்டி முருகன் உங்களை நீங்கள் போய் பார்க்கணும்னாக்கா பழமுதிர்ச்சோலை போங்க. வழிபட்டு வரும்போது பார்த்தோம்னா அருமையான ஆரோக்கியமான மிக அழகான தெளிவான சுறுசுறுப்பான குழந்தை உங்களுக்கு கிடைக்க இறைவன் முருகப்பெருமானே உங்கள் வீட்டுக்கு வருவார். அப்போது வீடு வாஸ்துபடி கட்டுங்க. அதே மாதிரி மதுரைக்கு கண்டிப்பாக மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்துட்டு திருப்பரங்குன்றத்தையும் பழமுதிர்ச்சோலையையும் பார்த்துட்டு வந்தோமானால் கண்டிப்பாக அருமையான குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாஸ்து கடைபிடிக்க வேண்டும். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் போது கோவிலுக்கு சென்று வர செவ்வாய் திசை நடந்துகிட்ருக்கு, கண்டிப்பாக இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் நலம் உண்டாகும். இந்த வீட்டு வரைபடம் அமைக்கிறதுக்கு நாங்கள் KJC 10 ஃபார்முலா பயன்படுத்துகிறோம். குழிக்கணக்கு, ஜாதகம், கார்னர், இன்னர், அவுட்டர் மெஷர்மெண்ட் பார்த்து உங்களுக்கு வரைபடம் அமைத்து கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். ஸோ குழிக்கணக்குங்கிறது 135 குழி, ஜாதகம்ங்கிறது கணவன் மனைவி ஜாதகத்திற்கு இந்த திசை யோகத்தை கொடுக்குமாங்கிறது, கார்னருங்கிறது 4 மூலைகள் சரியாக வாஸ்துபடி அமைப்பது, இன்னர் அவுட்டர் மெஷர்மெண்ட் வெளியளவும் உள்ளளவும் வாஸ்துபடி இருக்க வேண்டும். இதன்படி நாங்கள் வரைபடம் அமைத்து கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். உங்களுடைய வரைபடமும் சரிபார்த்தும் கொடுக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் இந்த 9952166706 இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் அனுப்பி நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாஸ்துபடி உள்ள வீட்டில் வசிப்போம், வளமுடன் வாழ்வோம். மீண்டும் நாளை ஒரு அருமையான வரைபடத்துடன் சந்திக்கின்றேன். வணக்கம்.